இந்த 3 குரங்குகளையும் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஜப்பானில் வந்து பார்த்திங்கன்னா இதை புத்திசாலித்தனமான குரங்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு குரங்கை வந்து பார்த்திங்கன்னா மிசாருன்னு சொல்கிறாங்க. அது எந்த தீமையும் காணாதவர், கண்களை மூடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் குரங்கான கிகாசாரு எந்த தீமையும் கேட்காதவர், காதுகளை மூடிக்கொள்ளும் அப்படிங்கிறாங்க. மூன்றாவது குரங்கான இவசாரு வாயை மூடிக்கொண்டு எந்த தீமையும் பேசாதவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு கான்செப்டை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சவர் சைனாவோட கிரேட்டஸ்ட் ஃபேமஸான ஃபிலாசபர் கன்ஃபூசியஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் வந்து அதை அடாப்ட் பண்ணிட்டாங்க. நம்ம நாட்டை சேர்ந்த மகாத்மா காந்திஜி அடக்குமுறைக்கு எதிராகவும் அநீதிக்கு எதிராகவும் எப்படி வந்து அமைதியான வழியில் போராடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த ஒரு கான்செப்டை யூஸ் பண்ணார்.